சொதப்பலோட தான் முடிஞ்சுது. இருந்தாலும் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக அத்திரப்பள்ளி தான். போகிற வழியில் ஒரு டேம் இருக்குது, அந்த வரும்போது பார்ப்போம். எதையும் வியூவர்ஸ் கிட்ட தெளிவாக சொல்லணும்ல, அப்போ தான் அவங்க நெக்ஸ்ட் டைம் ஒரு பிளானிங்கோடு வருவாங்க. ஓகே, நம்ம இப்போ ரூமை வெக்கேட் பண்ணுறோம். ரூமை க்ளோஸ் பண்ணியாச்சு, கிளம்ப வண்டிக்கு தான். நம்ம இருந்த வியூ இப்போ இன்னும் அருமையாகவே தெரியுது. பேக்ரவுண்டில் தெரியுதா? இப்போ தான் அண்ணன் வாய்ஸே வருது. இனி வாயை குறைப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்து அவ்வளோ வரணும். பின்னாடி தானே மணி நேரம் காமிச்சேன், கொஞ்ச நேரம் என்ன காட்டிக்க நம்ப முடியாது. தள்ளி விட்டாலும் தள்ளி விட்டாரு. கண்டுக்காதீங்க. பார்த்தீங்களா பின்னாடி புல்லட் நிற்கிறேன், அது தெரியுதுங்களா? டேம் தெரியுதோ இல்லையா? நான் பின்னாடி ஊந்துருவோம். டேம் தெரியுதா? எனக்கே லைட்டாக தான் தெரியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நேற்று நம்ம வீரா டேம் போனோம்ல, அதுலேருந்து வர தண்ணி தான் இருக்குது. ஃபுல்லாக பார்த்துட்டீங்களா? நம்ம போகிற வழி கூட அருமையாக தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம கிளம்பும். திருப்பி ஒரு தலையில் தான் நீங்கள் பார்க்கணும்.
another reason to breathe this air. And now we made for ourselves. This won't be the last time. Oh, never in my life have I seen the sky light up like this. I'm far away from Earth and I wanna know if you exist. ஒரு ரொம்ப பசி, அதனால் ஒரு வாட்டர் இன்னும் ஆனால் ஒன்றும் இல்லை. அவங்க பேசுகிற மலையாளமே எனக்கு தெரியல. மலையாளத்துக்கு நான் என்ன பண்ணுறது? அதான் தெரிஞ்ச சொல்லுங்கள். Oh, never in my life did I wanna see you more than
time you're lost, I wonder if you know you're missed. I'm breathing when I can, and I only hope you're watching this. I hope you know that I exist. Mission control, do you read me? Send me my coordinates lately. Mission control. ஒரு வரியா திருப்பள்ளி வந்துட்டோம். இதோ இப்போ மலை ஏறினா ஃபால்ஸ் தான், இருந்தாலும் மலை ஏறினா ஃபால்ஸா? ஆமாண்ணா, அது மலையிலேருந்து அந்த மலையில் ஏறினா தான் ஒரு நிறைய பேர் மேலேருந்து கீழே வராங்க. அங்கே ஏறினா மேலே போனால் ஃபால்ஸ் தான், இருந்தாலும் காலையிலேருந்து சாப்பிடல, போயிட்டு சாப்பிட்டு ஏறுவோம். நல்லாயிருக்கும் பிளேஸும் சரி, வர வியூவும் சரி. நம்ம அந்த யானையெல்லாம் பார்த்தோம் இல்லையா, கூடவே ஒரு கரடியை வச்சுக்கிறேன், இருந்தாலும் ஒரு யானையை பார்த்தது ஒரு அட்வென்ச்சர் தான். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே கரடியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது கூட பாருங்கெல்லாம் பார்த்துங்க. லைவ் மோட்டர் பார்க்க போகிறீங்களா? லைவ் மோட்டர்லாம் நிறையா யூடியூப்லேயே இருக்குது, பார்த்துங்க. சார் நம்ம போய் சாப்பிட்டு வந்துடுவோம். என்ன கடை? இங்கே எல்லாமே கடைலாம் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. குரங்கு தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நான் சாப்பிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். பாய். இந்த காலையில் சாப்பிட முடியாமல் சாப்பிட்டோம். அக்கா கடை வந்துடாதீங்க. ஹோட்டல் ஹெவன். பரோட்டா ஓகே, பரோட்டா பீஃப் ஓகே, பிரியாணி செஞ்சு பிரியாணி கூட சாப்பிட்றாங்க. கேரளாவில் பிரியாணி சாப்பிட்டு வேணாம், நம்ம ஊர் பிரியாணி மாதிரி எதிர்பார்க்குறாங்க. நம்ம ஊர் பிரியாணி தான். கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். அந்த ஃபால்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து டிக்கெட் வாங்க. அந்த அத்திரப்பள்ளியிலேருந்து கொஞ்சம் 100 மீட்ரு வந்தீங்கன்னா இருக்கும், ஒரு 200 மீட்ரு தாண்டிங்க வந்து டிக்கெட் வாங்கிட்டு தான் மேலே போகணுமா போல். பை 2 கிலோமீட்டர்ஸ் மேலே போகணும். அப்போ கூட அண்ணன் தான் வண்டி ஓட்டணும். இன்னொன்று இருக்குது நினைக்கிறேன். கண்டிப்பாக கேமரா ஏதோ நம்ம காரிலே கொட்டிடுறாங்க. போய் இறங்குற வரைக்கும்